ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு மாம்ஸ் குக்கிங் பாண்டிசெல்வி. இன்றைக்கி அட்டகாசமாக காரசாரமாக டேஸ்டியான உருளைக்கிழங்கு ரோஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ரோஸ்ட் பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. அதுலேயும் பர்டிகுலராக பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க, ரொம்பவே ஸ்பைசியாக டேஸ்டியாக உருளைக்கிழங்கு ரோஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/2 கிலோ அளவுக்கு பேபி பொட்டேட்டோ எடுத்துருக்கேங்க. சப்போஸ் அது கிடைக்கல அப்படின்னா நார்மல் உருளைக்கிழங்குலேயே சின்ன சின்ன உருளைக்கிழங்கு கூட கிடைக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து செய்யலாங்க. இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 2 விசில் ஹைலையும் 2 விசில் மீடியம்லையும் வச்சிங்க அப்படின்னா நமக்கு தேவையான அளவு நல்லா மிதமாக வெந்து கிடைக்குங்க. இப்போ இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாத மாதிரி நம்ம ட்ரையாக வச்சுக்கணுங்க. அப்போ தான் மேலே நம்ம சேர்க்க போகிற மசாலா எல்லாமே நமக்கு உதிராமல் கிடைக்கும். இந்த உருளைக்கிழங்க பெரிய பெரிய உருளைக்கிழங்குல செய்யலாங்க. அதை விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இன்னமும் டேஸ்ட் கூடுதலாக இருக்குங்க. இப்போ நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காரம், அதாவது ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி பொடி சேர்த்ததுனால நமக்கு நல்ல கலர் கிடைக்குங்க. காரமே இல்லாமல் இருக்கும். காரம் பிடிக்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு காரப்பொடி அதிகமாக சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. இது ஃப்ளேவருக்காகங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா இப்போ நம்ம கலந்து விடணுங்க. கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்க்கக்கூடாது. ஃப்ளேவருக்காக இஞ்சி பூண்டு விழுது 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லா உருளைக்கிழங்கு மேலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருக்கேன். ஒரு 20 நிமிஷம் பக்கம் நல்லா இதை ஊற வச்சதுக்கப்புறம் செஞ்சோம் அப்படின்னா நல்லா மசாலாலாம் பிடிச்சி டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. வெறும் சோம்பு மட்டும் தாளிப்புக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதுக்கு எந்த விதமான தாளிப்பும் அதிகமாக போடணும் தேவையில்லைங்க. இந்த நேரத்தில் ஊற வச்சிருக்கிற மசாலா சேர்த்த உருளைக்கிழங்க சேர்த்துக்கோங்க. தீயை ரொம்ப மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. அதிகமாக தேவைப்படாதுங்க. போட்ட உடனே நம்ம எதையுமே கிளற வேண்டாம். கொஞ்ச நேரம் இந்த மசாலா எல்லாமே வேகட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டால் சரியாக இருக்கும். இந்த ஃப்ரைக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாதுங்க. இப்போ நம்ம வெறும் சேலோ ஃப்ரை தான் பண்ணுறோம். மிதமான தீயிலே வச்சு பண்ணிங்க அப்படின்னா நல்லா மசாலா எல்லாமே உருளைக்கிழங்கு உள்ள நல்லா இறங்கி இருக்குங்க. 5லிருந்து 7 நிமிஷம் மூடி வச்சிங்க அப்படின்னா நம்மளோட யம்மியான டேஸ்டியான தயிர் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் சொல்லலாங்க. எல்லா விதமான வெரைட்டி ரைஸுக்கும் இந்த சைடிஷ் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். கண்டிப்பாக பேபி உருளைக்கிழங்கு கிடைச்சாவோ இல்லை நார்மல் உருளைக்கிழங்கு கிடைச்சாவோ இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் இன்னமும் அதிகமாக இருக்குங்க. கொத்தமல்லி இலைகளை போட்டுட்டு கிளறி விட்டீங்க அப்படின்னா டேஸ்டியான யம்மியான கலர்ஃபுல்லான பேபி பொட்டேட்டோ ரோஸ்ட் தயார். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பேஜில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மாம்ஸ் குக்கிங் பாண்டிசெல்வி.